ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் இருந்த மிக்ஸி பழசானதுனால ஒரு புது மிக்ஸி வேண்டியிருந்தது. அதனால ப்ரீத்தி கேலக்ஸி இந்த மிக்ஸி வாங்கினோம். இது 750 வாட்ஸ். இதோட விலை வந்து 4000 ரூபாய். 5 வருஷம் மோட்டருக்கு வாரண்ட்டி உண்டு. இதோட அன்பாக்சிங் இப்போ ஷேர் பண்ணுறேன். இது ரொம்ப பேசிக்கான ஒரு மாடல் மிக்ஸி. இதில் என்னெல்லாம் இருந்துச்சுன்னா மிக்ஸி, அது கூட சேர்த்து 3 ஜார் இருக்கும். ஒரு பெரிய ஜாரு, இது நான் மாவு அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறமா சட்னி அரைக்கிற ஒரு ஜார், அப்புறம் ஒரு ஜார், இந்த 3 ஜார் மட்டும்தான் இருக்கும். அது போக வாரண்ட்டி கார்டு, அதுக்கப்புறம் யூசர் மேனுவல் இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஆல்ரெடி எங்கள் வீட்டில் இந்த மிக்ஸி தான் வச்சுருந்தேன். அதனால் இந்த தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இது வாங்கினேன். இதோட ப்ரைஸ் வந்து 4000 rupees.